Hey guys, Happy New Year. Have a great year ahead for 2022. ஸோ லாக்டவுன் இருந்ததால் வெளியே எங்கேயுமே போகிற பிளானே இல்லை, எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அட் லாஸ்ட் வீட்டு மேலே ஒரு பான்ஃபயர் பண்ணி மிட் நைட்டில் பிரியாணியோட நியூ இயர் ஸ்டார்ட் பண்ணி கிராக்கர்ஸை வெடிக்கணுங்கிறது தான் பிளான். ஸோ அப்படி செலிப்ரேட் பண்ண தான் நாங்கள் இந்த நியூ இயர். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் எப்படி நியூ இயரை செலிப்ரேட் பண்ணோம், அப்புறம் வீட்டில் செஞ்ச பிரியாணியோட ரெசிபி, இது ரெண்டுத்தையும் உங்களோட ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த ஒரு vlog. ஜஸ்ட்டு கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க, பட்டை லவங்கம் ஸ்டிக் எல்லாமே. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே ஆனியன் அப்புறம் க்ரீன் சில்லிஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் சால்ட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் சால்ட் இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா சால்ட் ஆட் பண்ணால் ஆனியன் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே குக் ஆகும். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜ் வந்துட்டால் போதும், நீங்கள் உங்களோட சிக்கனையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இருக்கிற எல்லா சிக்கனையுமே இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் குக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த ப்ராசஸில் என்னென்னா, நீங்கள் எவ்ரி 2 to 3 minutes இதை குக் பண்ணி மூடி போட்டு விட்டுட்டே இருக்கணும். கண்டினியூஸாக குக்கிங் பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் கொஞ்ச நேரம் வதக்கி கொடுத்துட்டு மூடி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் வதக்கி கொடுக்கணும். இதே மாதிரி தான் ஸ்லோவாக இந்த ப்ராசஸை கண்டினியூ பண்ணணும். பேரலாக ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தண்ணி ஹீட் ஆகிறது கூடவே ஸ்லோவாக பேரலாக ஆகிட்டே இருக்கணும். ஏன்னா இது நம்மளோட பிரியாணி ப்ராசஸை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அட் த சேம் டைம் இங்கே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி ஆட் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தக்காளி மஷி ஆகிற வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அகெயின் சேம் ப்ராசஸ் தான், நடுவில் மூடி விட்டு வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ இந்த விஷயம் இங்கே நடந்துட்டு இருக்கும் போதே பேரலாக நாங்கள் மேலே டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வீட்டில் இருந்த சின்ன லைட்டெல்லாம் எடுத்து டெக்கரேஷன் பண்ணது தான் இந்த நியூ இயர்க்கான லைட் செட்டிங். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி ஒரு 2 minutes வதக்கி கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் உங்களோட மசாலா எல்லாத்தையுமே ஸ்பைசஸ் என்னென்ன வச்சுட்ருக்கீங்களோ, ஐதர் ஹோம்மேட் ஆர் கடையில் வாங்கினது. ஸோ கரம் மசாலா, சில்லி பவுடர், பிரியாணி மசாலா, டர்மரிக் பவுடர் எல்லாத்தையும் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 2 minutesக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கர்ட் ஆட் பண்ணிடலாம். கர்ட் ஆட் பண்ணால் சிக்கன் நல்லாவே சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும் சிக்கனோட டேஸ்ட். ஸோ அகைன் கொஞ்சம் நேரத்துக்கு அதை குக்காக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் நீங்கள் பார்ப்பீங்க, ஆயில் வந்துட்டு செப்பரேட் ஆகிற மாதிரி, சிக்கன் எல்லாம் கொஞ்சம் நல்லாவே வெந்துட்ட மாதிரி. ஸோ இந்த ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் நேரம் பாயிலுக்கு விட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் நல்லா திருப்பி கொடுத்துட்டு அப்படியே புதினாவும் ஆட் பண்ணிவிடுங்க. புதினா ஆட் பண்ணி அகைன் ஒன்ஸ் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. ஸோ இங்கே பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணாங்கல்ல. ஸோ நாங்கள் எங்களோட சின்ன ஸ்நாக்ஸ் எது வச்சுட்டு இருந்தோமோ அதை வச்சு நாங்கள் மேலே சின்னதாக ஒரு பான்ஃபயர் ஸ்டார்ட் பண்ணி எங்களோட நியூ இயர் வெல்கம் பண்ணுற செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சுக்கரை மொத்தமாக பாயிலிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ நீங்கள் பார்க்கலாம் தண்ணி ஆல்ரெடி பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ரைஸை மொத்தமாக நீங்கள் ஆட் பண்ணணும். ஒரு 1/2 hour to 1 hour ஊற வச்ச அரிசி இதில் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸோ எல்லா ரைஸுமே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மசாலா, சிக்கன், ரைஸ் எல்லாத்தையுமே.
ஸோ இதுவும் அதே மாதிரி தான், நீங்கள் மூடி போட்டு கொஞ்ச நேரம் திருப்பி கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ லெமன் வந்துட்டு ஆப்ஷனல் தான், எல்லாருமே லெமன் ஆட் பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் லெமன் ஆட் பண்ணிங்கன்னா பிரியாணியோட ஃப்ளேவரே ஒரு டோட்டல் வேறு லெவலுக்கு சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ் தான். ஸோ இதில் நீங்கள் இதுக்கப்புறம் கண்டினியூஸாக இப்படி திருப்பி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் 90% வாட்டர் கண்டென்ட் போயிடும். ஸோ ஒரு 10% தான் தண்ணி இருக்கும், மற்றபடி ரைஸும் குக் ஆகிட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம தம் போட ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது மேலே ஒரு மூடியை வச்சுட்டு அது மேலே ஹீட் பண்ண ஒரு தவா. ஸோ 2 சைடில் இருந்துமே டெம்பரேச்சர் அதுக்கு இருக்கணும். அப்போ தான் மொத்தமாக வாட்டர் கண்டென்ட் போயிட்டு பிரியாணியும் ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி தம் பிரியாணி மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே வந்திருக்கு. கொஞ்சம் கூட வாட்டர் கண்டென்ட் இருக்காது, மொத்தமாக ட்ரையாக செம்மையாக இருக்கும். இதுவே உங்களுக்கு கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அகைன் நீங்கள் மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes ஸ்லோ குக்கிங்கில் விட்டிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் மொத்தமாகவே ரைஸு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரியே இருக்கும், நல்லா ட்ரையாக, பீசஸும் நல்லா டெண்டராக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் பிரியாணி ப்ராசஸ். ஸோ இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா வீட்லேயே ரொம்பவே டேஸ்ட்டான பிரியாணி நீங்கள் செய்யலாம், வித்தவுட் எனி அஜினமோட்டோ, வித்தவுட் எனி ஃபுட் கலரிங். ஸோ நாங்கள் இது கூட சிக்கன் கபாபும் செஞ்சுருந்தோம். பட் ஆக்சுவலாக என்னென்னா அதையும் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தால் நியூ இயர் செலிப்ரேட் பண்ண முடியாதுங்கிறதுனால அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். எப்போயாச்சும் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் சிக்கன் கபாப் ரெடி பண்ணால் கண்டிப்பாக அதையும் ஷேர் பண்ணுறோம். ஸோ பிரியாணியை சாப்பிட்டுட்டே தான் இந்த நியூ இயரை நாங்கள் வெல்கம் பண்ணோம். ஸோ மேபி வருஷம் ஃபுல்லாக பிரியாணியாகவே கூட இருக்கலாம். ஸோ திஸ் இஸ் ஹவ் வி செலிப்ரேட்டட் ஆர் நியூ இயர் 2022. ஸோ நீங்கள் எப்படி நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணிகிட்டே இருங்க. Wish you all a happy new year. வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன், ராத்திரியில் சந்திரன், ரசிகைகளில் இந்திரன்.